நறுமலர் தீபம் வலையொலி கல்லூரி பேராசிரியர்களே, நம்ம நறுமலர் அகாடமியில் கடந்த 3 ஆண்டுகளாக காலேஜ் டிஆர்பிக்கான கிளாஸஸ் நம்ம ஆன்லைன் மூலமாக நடத்திட்டு வரோம். இந்த கிளாஸஸில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கட்டுரைகளை நம்ம பேராசிரியர்களுக்கு திருத்தி கொடுத்துருக்குறோம். நூற்றுக்கணக்கான தேர்வுகளையும் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ சமகாலகட்டத்தில் பாடத்திட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு நமக்கு சில புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி தமிழ் பாடத்திற்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்திற்கும் வருகிற 20ஆம் தேதி முதல் நம்ம ஆன்லைன் கிளாஸ் தொடங்க இருக்கிறோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் ஆனது முழுக்க மாலை நேரங்களில் 7 மணிக்கு மேலே உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் நம்ம பண்ணுறோம். உங்களால் வகுப்பு பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் அப்ளிகேஷன் வழியாக எப்பொழுது வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளுகிற வசதி உண்டு. தரமான பாடக்குறிப்புகள் உங்களுடைய வீட்டுக்கே நம்ம அனுப்பி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வகுப்பில் இணையக்கூடிய எல்லோருக்குமே 10,000க்கும் மேற்பட்ட வினா வங்கிகளை நம்ம இலவசமாக கொடுக்குறோம். அதை விட முக்கியமானது, நம்மளுடைய டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுரைக்கு சரியான பயிற்சியும் சேர்த்து கொடுக்குறோம்.